from applications of differential calculus. First problem, find the center of curvature of y equal to x square at the origin. What do you want to calculate? Center of curvature calculate. Center of curvature of dina, immediate x bar y bar. This is calculate. So if calculate pannanalo, x bar formula, x bar is equal to x minus alpha y dash, y bar is equal to y plus alpha. Okay, inge alpha angrathu enna nu theriyum, alpha angrathu 1 plus y dash square divided by y double dash. Okay, inge appa enak y dash y double dash theriyum, y equal to x square kuduthirukanga. Y equal to x square appadina y double dash is 2x, sorry, y dash is 2x, y double dash is 2. Hope you understand. Y dash is 2x, y double dash is 2. This is differentiate panni namak kondu varanum. Okay, y dash therinjadha y double dash poda mudiyum, right? Idhula at the origin calculate panna solirukanga. So at the origin neenga point substitute panninga. So substitute panninga y dash oda value 0, correct ingla? Y double dash oda value 2, ena x ku neenga inga 0 poduvinga. So 0 aidum inga y double dash la x ingra term e kedaiyadhu, y ingra term um kedaiyadhu. So neenga inga substitute pannalum padalenaalum adhe answer dhaan irukum, because it is a constant, right? Now x bar calculate பண்றதுக்கு முன்னாடி இந்த alpha calculate பண்ணிரலாம். Alpha calculate பண்ணினா x bar y bar easy calculate பண்ணிரலாம். So alpha ங்கிறது 1 plus 0 square divided by y double dash 2, so 1 by 2. Alpha is 1 by 2. இப்போ நான் x bar calculate பண்றேன். X bar is equal to what is x அப்படினா ஆரிஜின்ல நம்ம calculate பண்ண சொல்லிருக்காங்க. So x equal to 0, so 0 minus alpha y dash, alpha y dash ோட வேல்யூ என்னங்க 0. Okay, so x bar is equal to 0 minus 0, 0. Y bar is equal to y plus alpha, y oda value 0 plus alpha value 1 by 2, right? So 1 by 2. So the center of curvature is x bar comma y bar is 0 comma 1 by 2. Purinjidhingla? 0 comma 1 by 2. Namalik formula idhunga. When the formula, so in the formula y dash y double dash illama poda mudiyadhu. Okay, radius of curvature irundhalum seri, equation of circle of curvature irundhalum seri, curvature of the curve irundhalum seri, center of curvature irundhalum seri, edha irundhalume enak y dash y double dash theriyum. Therinjadha na kondu vandhu inga substitute panni calculate panna mudiyum. Okay, ingla? So kandipa curve kuduthirupanga, curve vachu neenga first order second order derivative kandupidichirunga. Point kuduthirupanga, point substitute panni neenga calculate panninga answer, right? So the answer is 0, 1 by 2. The center of curvature is 0, 1 by 2. Idhile suppose equation of a circle of curvature kandupidinga appdin solirundanga na. Okay, ingla? Equation of circle of curvature enna appdin ketirundanga na. Enak formula enna? X minus x bar. Idhu vandu easy ana formula anga, adanalai kekalam. Okay, easy ana curve. Y equal to x square ingiradhu easy ana curve. Right? Easy a differentiate panni answer potralam. This is the equation of a circle of curvature, right? Center of curvature, you have already calculated 0, 1 by 2. So, x minus 0 the whole square plus y minus 1 by 2 the whole square. Now, we know rho. Rho is in the alpha value. Alpha is numerator la whole power 3 by 2. Right? Rho is equal to, this is alpha oda formula. Veda. Correct? Ingla? Alpha oda formula. That is the now 1 plus y dash square the whole power 3 by 2 by y double dash for no, right? Y dash oda value is 0. 1 power 3 by 2 is 1, right? 1 root 1. Y double dash is 2. So 1 by 2. That is alpha value, rho value equal because y dash oda value is 0. Okay, ingla? Appo 1 by 2 the whole square, right? So this is the equation of your circle of curvature. Right, இதுல கேக்கலங்க, சப்போஸ் கேட்டாங்கனா எப்படி போடணும்ங்கறதும் இந்த சம்லயே நான் சொல்லி கொடுத்துட்டேன். ஓகேங்களா? சென்டர் ஆஃப் கர்வேச்சர் ஏற்கனவே நம்ம கால்குலேட் பண்ணி வச்சதனால ஈக்குவேஷன் ஆஃப் சர்க்கிள் ஆஃப் கர்வேச்சருக்கு எக்ஸ்ட்ராவா தேவைப்படுறது என்ன அப்படினா ரேடியஸ் ஆஃப் கர்வேச்சர் மட்டும்தான். ரேடியஸ் ஆஃப் கர்வேச்சரை நீங்க ஈஸியா கால்குலேட் பண்ணிரலாம் ஆல்பால இருந்தே. ஏனா நியூமரேட்டருக்கு மட்டும் பவர் 3 by 2 போடிங்கனா போதும். ஓகேங்களா? சோ அப்படி போடும்போது உங்களுக்கு ஈக்குவேஷன் ஆஃப் சர்க்கிள் ஆஃப் கர்வேச்சர் இப்படி கால்குலேட் பண்ணிக்கலாம். ரைட்? நவ தி நெக்ஸ்ட் ப்ராப்ளம் என்வலப். Okay, find the envelope of lines x by t plus y t equal to 2c, where t being the parameter. Kandipa 2 marks abding bodhu namalukku maximum vandu quadratic equation la convert agara mari dhaan kepaanga. Okay, convert agama envelope kandupidikira sammo nama paapom. Adukku munnadi maximum 90% vandu ungalku quadratic equation la convert agara mari dhaan kepaanga. Parameter edhu abdingiradhu mention panniruvaanga. Parameter vandu inga t. T is the parameter. Okay,
அதே மாதிரி டிக்கு பதிலா எம்ங்கிற ஆல்பாபெட் யூஸ் பண்ணலாங்க. எம்ங்கிறதும் பராமீட்டர் தான், ரைட். எம்என்னும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே பராமீட்டர் என்னன்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ பராமீட்டர் என்னன்னு மென்ஷன் பண்ணிட்டாங்கன்னா, இப்போ நான் இதை எப்படிங்க குவாட்ராடிக் ஈக்குவேஷனாக கன்வெர்ட் பண்ணுறது அப்படின்னா, த்ரோ அவுட்டை டீயால் மல்டிப்ளை பண்ணிடுங்க. ஓகே, அந்த ஈக்குவேஷனை மல்டிப்ளை பை டி. மல்டிப்ளை பை டி பண்ணால் என்னாங்க, இங்கே டி டி மல்டிப்ளை ஆகுங்களா, டி டி கேன்சல் ஆகிடும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு டேர்ம் எக்ஸ் ஆகிடும், அடுத்த டேர்ம் ஒய் டி ஸ்கொயர்னு ஆகிடும், விச் இஸ் ஈக்குவல் டு 2CT ஆகிடும். ஹோப் யூ அண்டர்ஸ்டாண்ட், ரைட். இப்போது டி ஸ்கொயர் டேர்மை ஃபஸ்ட்டு எழுதிக்கிறேங்க, அதுக்கப்புறம் டி டேர்ம், அதுக்கப்புறம் டி இல்லாத டேர்ம், விச் இஸ் ஈக்குவல் டு 0. எதனால இந்த மாதிரி எழுதுகிறோம், பிகாஸ் ஏங்கிறது கோஎஃபிஷியன்ட் ஆஃப் டி ஸ்கொயர், டிங்கிறது தான் இங்கே பராமீட்டர். ஸோ டி ஸ்கொயரோட கோஎஃபிஷியன்ட் என்ன, ஒய். பிங்கிறது கோஎஃபிஷியன்ட் ஆஃப் டி, டீயோட கோஎஃபிஷியன்ட் என்னங்க, மைனஸ் 2C. சிங்கிறது என்ன, கான்ஸ்டன்ட் டேர்ம். இங்கே கான்ஸ்டன்ட்னா நம்ம நம்பர் வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாதுங்க. இங்கே என்ன அப்படின்னா, டி இல்லாத டேர்ம். ஓகே, டி இல்லாத டேர்ம் தான் உங்களுக்கு சி. இப்போ டி இல்லாத டேர்ம் என்னங்க, எக்ஸ். ஓகே, நவ் த என்வெலப் இஸ் கிவன் பை பி ஸ்கொயர் மைனஸ் 4AC ஈக்குவல் டு 0. த என்வெலப் இஸ் டிஃபைன்ட் பை, ஆர் த என்வெலப் இஸ் கிவன் பை, ரைட், என்வெலப் இஸ் கிவன் பை பி ஸ்கொயர் மைனஸ் 4AC ஈக்குவல் டு 0. இப்போ பி ஸ்கொயர் மைனஸ் 4AC ஈக்குவல் டு 0னா, பி ஸ்கொயர் மைனஸ் 2C ஸ்கொயருங்களா, அப்போ 4C ஸ்கொயர் மைனஸ் 4A, ஏ வேல்யூ ஒய், சி வேல்யூ எக்ஸ் ஈக்குவல் டு 0. தட் இஸ் 4C ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு 4XY எழுதிக்கலாங்களா. ஸோ 4 கெட் கேன்சல். ஸோ XY ஈக்குவல் டு சி ஸ்கொயர், XY ஈக்குவல் டு சி ஸ்கொயர் விச் ரெப்ரசன்ஸ் த ரெக்டாங்குலர் ஹைபர்போலா. இந்த ஈக்குவேஷன் வந்து ரெக்டாங்குலர் ஹைபர்போலா, ஓகேங்களா, ரைட். XY ஈக்குவல் டு சி ஸ்கொயர் இஸ் த என்வெலப் ஆஃப் த ஃபேமிலி ஆஃப் த கிவன் கர்வ்ஸ். புரியுதுங்களா, ரைட். ஸோ என்னால் கொடுத்துருக்குற ஈக்குவேஷனை குவாட்ராடிக் ஈக்குவேஷனாக கன்வெர்ட் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன். குவாட்ராடிக் ஈக்குவேஷன் இன் பராமீட்டராக கன்வெர்ட் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன். முடியுது அப்படிங்கிறப்ப நான் இந்த மாதிரி சால்வ் பண்ணிக்கிறேன். பி ஸ்கொயர் மைனஸ் 4AC ஈக்குவல் டு 0ங்கிற ஃபார்முலா யூஸ் பண்ணி எனக்கு என்ன ஆன்சர் வருதோ அதுதான் என்னோட ரிசல்ட், ஓகேங்களா, ரைட். ஒன் மோர் ப்ராப்ளம், ஃபைண்ட் த என்வெலப் ஆஃப் த ஃபேமிலி ஆஃப் ஸ்ட்ரைட் லைன்ஸ். நான் ஓரளவு சொல்லிடுறேங்க, ஃபைண்ட் த என்வெலப் ஆஃப் த ஃபேமிலி ஆஃப் ஸ்ட்ரைட் லைன்ஸ் ஆஃப் எக்ஸ் காஸ் தீட்டா ஒய் சைன் தீட்டா இஸ் ஈக்குவல் டு ஆல்ஃபா, வேர் தீட்டா பீயிங் த பராமீட்டர், வேர் தீட்டா பீயிங் த பராமீட்டர், ரைட். இந்த சம்முக்கு நம்ம அந்த மாதிரி குவாட்ராடிக் ஈக்குவேஷன் ஃபார்மேட்டுக்கெல்லாம் கொண்டு வர ட்ரை பண்ண வேண்டாங்க, கொண்டு வரவும் வேண்டாம், ஓகே, ரைட். ஸோ இந்த மாதிரி ஒரு காஸ் அண்ட் சைன் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, காஸ் சைன் சீக்கண்ட் டேன் இந்த மாதிரி காம்பினேஷன் தாங்க கொடுப்பாங்க. அப்போ நம்ம என்ன ஐடியா யூஸ் பண்ணி பெராமீட்டர் எலிமினேட் பண்ணணும்னா, கண்டிப்பாக டிஃபரன்ஷியேஷன் கான்செப்ட் தான். பிகாஸ் காஸ் ஸ்கொயர் தீட்டா ப்ளஸ் சைன் ஸ்கொயர் தீட்டா ஈக்குவல் டு 1ங்கிற ஐடென்டிட்டி நம்மளுக்கு தெரியும். சீக்கன் ஸ்கொயர் தீட்டா மைனஸ் டான் ஸ்கொயர் தீட்டா இஸ் ஈக்குவல் டு 1 இந்த மாதிரி ஐடென்டிட்டி நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா. அந்த ட்ரிக்னாமெட்ரி ஐடென்டிட்டிஸ் யூஸ் பண்ணி தான் நம்ம பராமீட்டர் எலிமினேட் பண்ண முடியும், ஓகேங்களா. ஸோ இதுக்கு வந்து நம்ம டிஃப்ரென்ஷியேஷன் ரூல் தான் யூஸ் பண்ண போகிறோம். திஸ் இஸ் ஈக்குவேஷன் நம்பர் 1, டிஃப்ரென்ஷியேட் திஸ் ஈக்குவேஷன் நம்பர் 1 வித் ரெஸ்பெக்ட் டு த பராமீட்டர். பராமீட்டரை பேஸ் பண்ணி டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறீங்க, ரைட். இங்கே XY எல்லாம் வந்து கான்ஸ்டன்ட் ஆர் கோஎஃபிஷியண்ட்டாக கன்வெர்ட் ஆகிடும், ஓகேங்களா, ரைட். இப்போ காஸ் தீட்டா டிஃப்ரென்ஷியேட் பண்ணிங்கன்னா என்னங்க வரும், மைனஸ் எக்ஸ் சைன் தீட்டான்னு வந்துடும். இதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணிங்கன்னா ஒய் காஸ் தீட்டான்னு வந்துடும், விச் இஸ் ஈக்குவல் டு ஆல்ஃபாவை டிஃப்ரென்ஷியேட் பண்ணிங்கன்னா 0. திஸ் இஸ் ஈக்குவேஷன் நம்பர் 2, ஓகேங்களா. மைனஸ் எக்ஸ் சைன் தீட்டா ப்ளஸ் ஒய் காஸ் தீட்டா இஸ் ஈக்குவல் டு 0, ரைட். நவ் இதை அப்படியே போட்டால் எலிமினேட் ஆகாது. ஏன்னா நம்மளோட ஐடியா என்ன, காஸ் ஸ்கொயர் தீட்டா ப்ளஸ் சைன் ஸ்கொயர் தீட்டா இஸ் ஈக்குவல் டு 1, அதை தான் கொண்டு வரணும். அப்போ எனக்கு இங்கே காஸ் தீட்டான்னு இருக்குங்க. ஸோ ரெண்டு சைடும் ஸ்கொயர் பண்ணிடுறோம். ஸோ ஸ்கொயர் பண்ணும்போது எக்ஸ் காஸ் தீட்டா ப்ளஸ் ஒய் சைன் தீட்டா த ஹோல் ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு ஆல்ஃபா ஸ்கொயருங்க. ஹோல் ஸ்கொயருங்கும்போது இது ஏ ப்ளஸ் பி த ஹோல் ஸ்கொயர் ஃபார்மேட்டில் வந்துடும். ஸோ எக்ஸ் ஸ்கொயர் காஸ் ஸ்கொயர் தீட்டா ப்ளஸ் ஒய் ஸ்கொயர் சைன் ஸ்கொயர் தீட்டா இஸ் ஈக்குவல் டு ஆல்ஃபா ஸ்கொயர். என்ன பண்ணுறோம் நம்ம, ஸ்கொயரிங் ஈக்குவேஷன் நம்பர் 1, ரைட்டுங்களா. ஸ்கொயரிங் ஈக்குவேஷன் நம்பர் 1, ரைட். நவ் அதே மாதிரி ஸ்கொயரிங் ஈக்குவேஷன் நம்பர் 2, ஸ்கொயரிங் ஈக்குவேஷன் நம்பர் 2, ஈக்குவேஷன் நம்பர் 2 ஸ்கொயர் பண்ணோம்னா எக்ஸ் ஸ்கொயர் சைன் ஸ்கொயர் தீட்டா ப்ளஸ் ஒய் ஸ்கொயர் காஸ் ஸ்கொயர் தீட்டா, ரைட். இது ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர் ஃபார்மேட் அப்படிங்கிறனால இங்கே 2XY காஸ் தீட்டா சைன் தீட்டா ஈக்குவல் டு ஆல்ஃபா ஸ்கொயர்னு வருங்க. அதே மாதிரி இங்கேயும் மைனஸ் 2XY
sin theta cos theta is equal to 0. மறந்துட்டு நம்ம அப்படி தான் போட்டுருவோம். ஏ பிளஸ் பி த ஹோல் ஸ்கொயருங்க. ஏ ஸ்கொயர் பிளஸ் பி ஸ்கொயர் பிளஸ் டூ ஏபின்னு ஒரு டேர்ம் வரும். ஆனால் இது கேன்சல் ஆகிடும், ஆட் பண்ணல உங்களுக்கு கேன்சல் ஆகிடும். ஏன்னா இது பிளஸ்ல இருக்கு, இது மைனஸ்ல இருக்கு. நவ் இது ஈக்குவேஷன் நம்பர் த்ரீன்னு வச்சுக்கோங்க, இது ஈக்குவேஷன் நம்பர் ஃபோர்னு வச்சுக்கோங்க. நவ் த்ரீ பிளஸ் ஃபோர், ஓகேங்களா? த்ரீ பிளஸ் ஃபோர் ரெண்டையும் ஸ்கொயர் பண்ணி ஆட் பண்ணுறோம். ஸோ த்ரீ பிளஸ் ஃபோர் போட்டிங்கன்னா இது ரெண்டும் ஆட் ஆகும். ஸோ எக்ஸ் ஸ்கொயர் இன்ட்டு காஸ் ஸ்கொயர் பிளஸ் சைன் ஸ்கொயர் ஒன் ஆகிடும். ஸோ எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் அதே மாதிரி இதுவும் சைன் ஸ்கொயர் பிளஸ் காஸ் ஸ்கொயர் ஒன் ஆகிடும். ஸோ ஒய் ஸ்கொயர் இந்த ரெண்டு டேர்மும் சிமிலர் டேர்ம்ஸ், ஆல்டர்னேட் சைனில் இருக்குது. ஸோ கேன்சல் ஆகிடும். திஸ் இஸ் ஈக்குவல் டு ஆல்ஃபா ஸ்கொயர். இதுதாங்க ஆன்சர். எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் டு ஆல்ஃபா ஸ்கொயர் விச் ரெப்ரசன்ஸ் த சர்க்கிள் வித் ரேடியஸ் ஆல்ஃபா, ரைட்? திஸ் இஸ் த என்வலப், ஓகே? ஸோ காஸ் அண்ட் சைன் ட்ரிக்னாமெட்ரி ரேஷியோஸ் இருக்கிற மாதிரி ஒரு கர்வ் ஈக்குவேஷன் இருந்தது அப்படின்னா ட்ரை டு சால்வ் பை யூசிங் த ட்ரிக்னாமெட்ரிக் ஐடென்டிட்டிஸ், ஓகேங்களா? இதுதான் ஐடியா, ரைட்? ஸோ ட்ரிக்னாமெட்ரி ஐடென்டிட்டிஸ் கொண்டு வரணும்னா கண்டிப்பாக ட்ரிக்னாமெட்ரி ரேஷியோஸ் வந்து ஸ்கொயரில் இருக்கணுங்கிறது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, ஓகே? ஸோ இன் திஸ் வே வி ஆர் ஃபைண்டிங் த என்வலப், ரைட்? ஸோ வி ஹவ் அப்ளை டூ டிஃப்ரெண்ட் மெத்தட்ஸ் ஃபார் ஃபைண்டிங் த என்வலப். ஒன் இஸ் கன்வெர்ட்டிங் த கிவன் கர்வ்ஸ் ஈக்குவேஷன் இன் டு எ குவாட்ரடிக் ஈக்குவேஷன் இன் த பராமீட்டர். அனதர் ஒன் இஸ் எலிமினேட்டிங் த பராமீட்டர் ரூல் பை டிஃப்ரென்ஷியேட்டிங் வித் ரெஸ்பெக்ட் டு த பராமீட்டர். இந்த ரெண்டு ரூல் தான் அப்ளை பண்ணியிருக்கோம். இந்த யூனிட் பொறுத்த வரைக்கும் என்வலப் கண்டுபிடிக்கிறது இம்பார்ட்டண்ட், ஓகேங்களா? ரைட். அதே மாதிரி நம்ம கேட்டோம்னா ஆன்சர் சொல்கிறோம் இல்லைங்களா, வாட் இஸ் த ஈக்குவேஷன் ஆஃப் யர் சாரி வாட் இஸ் த ரேடியஸ் ஆஃப் கர்வேச்சர் ஆஃப் த சர்க்கிள், ரைட்? வாட் இஸ் த கர்வேச்சர் ஆஃப் த ஸ்ட்ரெயிட் லைன், அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் பாயிண்ட் சொன்னோம் இல்லைங்களா, அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தே ஆர் வெரி வெரி இம்பார்ட்டண்ட், ஓகே? தேங்க்யூ காய்ஸ், தேங்க்யூ ஸோ மச்.